Check this.
all over the globe. Training placement still enhances the employability of sport by conducting specialized programs like analytics, sales training, and aptitude skill. We have a student-centered approach in our college. The main motto of our institution is academic excellence is not just making good grades. Our institution focuses on time management and scheduling, which helps us with exam preparation. Education is the process of facilitating learning and acquiring knowledge. We at Rajarshi Institute of Technology design to accomplish students in the competitive world. We strive to provide the students with the right environment to acquire knowledge and impart good technical education for the students that fosters learning and researches. The plan is on. வணக்கம் மக்களே, சவுண்ட் சவுண்ட் பார்க்கல, வெள்ள இருக்கிறவங்க உள்ள அப்படியே உள்ளாண்டீங்கன்னா செம்மையா ஒரு ப்ரோசர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க போற சவுண்ட் தான் அவங்க உள்ள வரணும். பத்தல பாட்டு போறோம், வெள்ள இருக்கிற எல்லாரும் உள்ள வரணும். ரெடியா? எல்லாரும் ரெடியா? பாட்டு
யாருமே ஆடவே மாட்டீங்களேப்பா. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த ட்ரோனுக்கு எல்லாம் தேங்க்ஸ் தெரியுமா? ஏன் தெரியுமா? எல்லாம் உட்காந்துட்டாங்க, அப்படியே எல்லாம் டயர்டா அப்படியே உட்காந்துட்டாங்க. டக்குன்னு பின்னாடி ஒரு 10-100 ட்ரோன் 50 ட்ரோன் ஏத்துற உடனே எல்லாரும் அப்படியே டாப்னு ஏஞ்சி எல்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. ப்ரோ, நாங்க தெரிய வேண்டிய செஞ்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு சொல்ல தெரிஞ்சவங்கலாம். சோ ப்ரோ ரெடியா? வே, இப்ப பாரு, ஒரு கேம் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். சோ அதுக்கு நம்ம கால விளையாண்டதா ஒரு 10 தாங்க நம்ம டீச்சர் நமக்காக எடுத்து வச்சிருக்காரு. ஓகேவா? நான் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லுவேன், ஒவ்வொரு ஹீரோ பேரு, அவர் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு பாட்டு போடுவாரு. ஓகேவா? அடுத்து யார் பாட்டு போடலாம்? மீம்ல வர மாதிரி சொல்றாங்களா? எல்லாம் நம்ம தனுஷ், ஏன்னா நான் தனுஷ் ஃபேன்ல ப்ரோ. தனுஷ் சவுண்ட் பாப்போமா? ஆள் ஒல்லியானாலும் கிளிமே நடிப்பாரு. ஸோ அவர் பாட்டு உங்களுக்கு போடுறோம், அதுக்கு அந்த சவுண்ட் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடைசியில் அந்த பாட்டு வின் பண்ணால் அந்த பாட்டு நாங்கள் ஃபுல்லாக போடுவோம். ஓகே? ஏய், இதெல்லாம் கேட்டால் என்ன வெளில அமுச்சுட்ருவாங்கடா? நீ கேட்குறது எனக்கு தெரியுதா, மைண்ட் வாய்ஸ் புரியுது, இருந்தாலும் வேண்டாம்டா. ஓகே, நீ கேக்குறதெல்லாம் 90 ஏதோ பாட்டு தான் கேப்பீங்க. ப்ரோ ரெடி ஆயிடுச்சு ப்ரோ? அவ்வளவுதான், வைவ் ஆரம்பிச்சு விட்டுருங்க. Thank you.
கைஸ் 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 உங்க வைப் எல்லாம் ரொம்ப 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 அதிகமா இருக்கு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அந்த வைப் இன்னும் அதிகமாக்குறதுக்கு ஒரு சின்ன விஷயம் இருடா இருடா இருடா. யாருமே வந்து ட்ரோன்ஸ் கிட்ட போகாதீங்க, இங்க இருந்தே பாருங்க, ட்ரோன் ஷோ நல்லா இருக்கும். நிறைய வேரியஸ் பேட்டர்ன்ஸோட 300 ட்ரோன்ஸ் வந்து ஃப்ளை ஆகும். ஓகே, so is everyone ready for the drone show? inna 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 vellarama nana nalla irukum. drone la irundhu thooramave nillunga, yaarum kittaga povaana. guys appadiye andha edathla saapittu irukinga pathila, innum idukaparamu nee saaptinu vechigala avladha indha vibe nee enjoy panna mudiyama poirum. mudinja alavukku nee saaptittu konjam seekra ulla vandinga drone show ungalukku ready a irukku, adha appadiye jaliya enjoy panunga, seekra konjam ulla varapom. Hey, hello everybody. So this evening we are gonna witness a mesmerizing display of technology and artistry. As the sun sets, we will launch not just one or two but more than 200 drones into the sky, each one shining beacon of innovation and creativity. This is a momentous occasion, and we as a part of the Rajashri family take extreme pride in making this wonder possible. This drone we are about to launch represents a new era of technology, advancement and innovation, and also the heights Rajashri institutions have achieved through tireless hard work and pure talent. These drones have been meticulously programmed and choreographed to perform a breathtaking display of light and movement. As they soar through the air, let their LED lights will illuminate the night sky, creating a symphony of color and form. We are going to see very much beautiful designs all over the sky. Also, make sure you guys are not far behind. Please come a little forward so that it's safe. But this launch is not just about the drone. It's also about the people behind them, the brilliant minds, the dedicated engineers, and the skilled technicians. And last but not the least, Majestic Rajalakshmi family, who produces such quality engineers and work tirelessly towards this event. As we prepare to launch these 200 drones, let us remember that this is just the beginning. There is still so much more to discover, to create, and to achieve. So let's continue to push the boundaries of what is possible and to make the world a better place through technology and innovation. Okay, ullana ullaga english la pesinaalum enak tamil la theriyengra kaaranathala tamil la pesu pora. So first of all vandhu paathina unga drone show vandhu kidatta or 450 plus drone show nu paarkka pogu. ஸோ அது அதுக்கும் அதிகமாக மேபி பார்க்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்க்க ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப என்ஜாயாக இருக்கும். ரொம்ப பின்னாடிலாம் போயிடாதீங்க, ட்ரோன் உங்கள் மேலே விழுந்துடும். அதுக்கு எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷனோட டாக்டர்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பின்னாடி எங்களுக்காக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்து பாருங்க. நானும் 10-15 வாட்டி சொல்லிட்டேன், அந்த சாப்பிட்ற கூட்டம் சாப்பாடுலே தான் இருக்காங்க வந்து திரும்பி இந்த போய்ட்டு வர மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்தீங்கன்னா ட்ரோன் ஷோ ஸ்டார்ட் ஆகிடும். ட்ரோன் ஷோ ஸ்டார்ட் ஆனால் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம ஹரிப்பிரியா வந்து பாட போகிறாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் எல்லாரும் வர ஆரம்பிங்க. பின்னாடி பாக்குறீங்களா, லைட் அவங்களுக்கு தெரியுதா? லைட் எல்லாம் கிளி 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 எழுதிட்டு இருக்கு. எல்லாரும் முன்னாடி போயிட போறாங்க. யாரும் யாரும் முன்னாடி போக வேண்டாம், எல்லாரும் பின்னாடி தள்ளியே நில்லுங்க. தூரத்துல இருந்து பார்த்தாதான் பேட்டர்ன்ஸ் எல்லாம் அழகா தெரியுமா. ஷார்ப் 7 PM ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ப் 7 PM த ட்ரோன்ஸ். ஓகே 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 ஓகே. How are you guys are exciting to drone show பார்க்கிறதுக்கு ரொம்ப அதிகமா எவ்வளவு எக்ஸைட்மெண்டா இருக்கீங்க அப்படிங்கறத ஒரு 1-2-3 வச்சு செக் பண்ணிடலாமா? ரெடியா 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 ரெடியான்னு கேட்கும்போது எஸ்டிஆர் கத்துறாங்க வேற, அது கூட போரு. ஸோ ரொம்ப ரெடியா இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமா ஒரு 7 ஷார்ப்பா வந்து ட்ரோன் ஷோ ஸ்டார்ட் ஆயிடும். உங்களுக்கு பின்னாடி அதோட அதிகமான மியூசிக்லாம் நம்ம டிஜே நமக்காக எடுத்து வச்சிருக்காரு. அந்த பாட்டோட அந்த ட்ரோன் சூப்பரா பார்க்கும். ரெடியா இருக்கேன், கொஞ்சம் எக்ஸைட் பண்றாங்க. வருண்டா வருண்டா லாஸ்டா கேம் ரிட்டர்ன் கண்டினியூ பண்றோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம். ஓகே Yes.
கைஸ் எனக்கு இப்போதான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரோன் மேலே பார்க்கும்போது நிறைய ஹீரோ ஃபோட்டோஸ் வருமா. நீ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹீரோ பேர் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீரோ ஃபோட்டோ வரும். நடக்குதுங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ரெடியா? சவுண்ட் போடுங்க கைஸ்.
நம்ம மட்டும்தான் தமிழ்நாட்டிலே லைவ் ரோட் ஷோ பார்க்குறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு நடக்கிற ஈவெண்ட் இதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வெளியே நடந்துருக்கா, பட் ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே நம்ம காலேஜில் எல்லாருமே லைவாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சவுண்டோட இந்த ரோட் ஷோவை என்ஜாய் பண்ணுங்க.
செம்மையா இருந்துச்சுல. சவுண்ட் கொடுப்போமா? நல்லா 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 சவுண்ட் கொடுப்போமா? எப்படி இருந்துச்சு ட்ரோன் ஷோ? ஃபர்ஸ்ட் அப்துல் கலாம் சார், அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினி, அப்புறம் தோனி. எப்படி சூப்பரா இருந்துச்சா? இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலேயே வந்து இங்க வந்து நடக்குது. நம்ம எல்லாரும் அந்த ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலேயே பாக்குறோம். எப்படி சூப்பரா? சவுண்டு சவுண்டு பார்த்தல? வா வா, ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக். Guys, சரி நம்ம ட்ரோன் ஷோ முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா, ஆல்ரெடி சிரஞ்சீவி சாருக்கு ஒரு பாட்டு பாடி வேரித்த பாட்டி வேரித்த பாட்டின்னு அந்த பாட்டு பாடுறது மட்டும் இல்லாம நமக்காக இங்க ஒரு பார்ட்டி கிரியேட் பண்ண வந்திருக்காங்க. அண்ட் தென் இப்ப மட்டும் என் கையில் ஒரு புல்லட் இருந்ததுன்னு வச்சுக்கீங்களேன், ஒரு புல்லட்டை தூக்கிட்டு அப்படியே அவளை கூப்பிட்டு வந்துருவேன். அதுக்கெல்லாம் பர்மிட் பண்ண முடியாதுட்டாங்க. ஆனா அவங்க பாடுற பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெஞ்சுக்குள்ள உள்ள போற புல்லட் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா பாடுவாங்க. Let's welcome the beautiful, gorgeous, அழகான ஹரிப்ரியா அவங்களே. Come on guys, make some noise. சோ அவங்க உள்ள வரதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பிஜிஎம் அண்ட் ஒரு பேண்ட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ண போறாங்க. அது முடிஞ்ச உடனே அவங்க உள்ள ஒரு மாசம் என்ட்ரி கொடுத்து நமக்காக கிட்டத்தட்ட 2 hours ஒன் ஹவர் மேல பாட்டு பாட போறாங்க. கொஞ்சம் ரெடியா என்ஜாய் பண்ண, எல்லாம் ரெடியா இருக்க. அதே மாதிரி அந்த ஃபுட் கோர்ட்ல சாப்பிட்டு ப்ளீஸ்டா வந்துருங்க. ப்ரோ ரெடியா? ப்ரோ அவ்வளவுதான் சவுண்ட்.
Balaji. Over there, hello. Make some noise, come on. Super. இதுக்கு மேல நம்ம பேச வேணாம். என்ன சொன்னீங்க? ஓகே. இதுக்கு மேல நம்ம பேச வேணாம். We'll just start. ஓகே. Are you guys ready to sing along with me? Come on. உங்களுக்கு பிடிச்ச நிறைய சாங்ஸ் இன்னைக்கு நான் உங்களுக்காக பாட போறேன். சோ நீங்க எல்லாரும் கூட சேர்ந்து பாடுங்கன்னா I'll be so happy. ஓகே. Thank you.
guys. Okay, so next. Thank you.
பாடப்போற சாங் வந்து இங்க எவ்வளவு பேர் ஹாரிஸ் ஜெயராஜ் சாரோட ஃபேன்ஸ் இருக்கீங்க. இப்போ பாடப்போற சாங் வந்து கண்டிப்பா நீங்க எல்லாரும் சேர்ந்து பாடியாடுறோம். பாடலாமா? பாடுறீங்களா? ஐயா சரி.
இப்போ அப்படியே இப்போ ரீசெண்டா வந்த ஒரு சாங் வாத்தி படம் எவ்வளவு பேர் பாத்துருக்கீங்க? எல்லாருக்குமே தெரியும்ல இந்த சாங், கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஆனா சொல்லி கொடுக்குறீங்களா? நான் ஒரு லைன் பாடுவேன், நீங்க எல்லாம் ஒரு லைன் பாடுங்க. ஓகேயா? ரெடியா? ஓகே. ஒரு தர காதல் தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாட்டி சொல்லி தர வாடி செய்து வச்ச ஆசை.
Thank you guys. So, இங்க எவ்வளவு பேர் மலையாளிஸ் இருக்கீங்க? ஓ, பாடாமா மலையாளம் சாங்? ஹா? வேணாமா? நம்ம பாடே பாடலாம். இப்போ பாட போற சாங் வந்து இப்ப ரீசெண்டா எஸ்டிஆர் சாரோட 10 தல படத்துல இருந்து ஒரு சாங். எவ்வளவு பேர் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே, நம்ம எல்லாரும் காலையில இப்போ அந்த சாங் பாடுறேன். எல்லாம் டான்ஸ் ஆடியாகணும். Let's go. Rabadi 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 ra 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 rabadi ra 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 rabadi ra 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 rabadi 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 Ooh.
கைஸ் உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்கடா. சீக்கிரம் வாடா கைஸ் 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 நீங்க டக்குனு நினைச்சிருப்பீங்க கான்சர்ட் இன்னும் முடியல, ஆனா வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்காம இருந்தா எப்படி? அதான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். சோ கான்சர்ட் வந்து அப்படியே நம்ம கொஞ்ச நேரத்துல கண்டினியூ பண்ணுவோம், பட் ஆனா ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கோம். காலையில இருந்து சர்ப்ரைஸ் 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 சொல்லிட்டு இருக்கோம். அந்த சர்ப்ரைஸ் இப்போ உங்களுக்கு வரும். பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், எஸ்ஆர் பத்தி பேசலாம். பட் நீங்க வந்து வில்லன் அஜித் எல்லாம் பாத்துருக்கீங்களா? வில்லன்ல ரெண்டு ட்வின்ஸ் இருப்பாங்க, பாத்துருப்பீங்களா? அந்த மாதிரி ரெண்டு ட்வின்ஸ நம்ம கூட கூப்பிட போறோம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க அவங்க பாத்திரத்துல அப்படியே ரெண்டு பேரும் அப்படி குறுங்கி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாத்திரமான மக்கள் அவங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணிடலாம். லெட் வெல்கம் அவர் பியூட்டிஃபுல் வேற சொல்லுவோம் ப்ரோ வேணாமா? செக் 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 அவர் பியூட்டிஃபுல் கார்ஜியஸ் பேர் நாங்க பேர் யார் அருண் யார் அருந்து டன் ஓகே சரி என்னடா வீடியோல வேற மாதிரி இருக்கு இங்க வேற மாதிரி பாக்குறீங்க. எனக்கே இப்பதான் அந்த மைக்ல கேக்கும் போது தெரியுது கௌதம் மேனன் சார் வாய்ஸ் மாதிரி இருக்கா? இல்ல இல்ல என் வாய்ஸ் இதுவே கேவலமா இருக்கும். பட் ரெண்டு நாள் ஒரு ஈவென்ட் சோ அங்க கத்தி உங்களை மாதிரி தான் முதல் முறை குழந்தையோட ஒரு காலேஜ் எங்க வாழ்க்கையில அழகான மூமெண்ட் குழந்தையோட ஒரு காலேஜ் கல்ச்சர்ஸ் வந்தது. அண்ட் தேங்க்யூ அண்ட் பசங்களோட சவுண்ட்லயே தெரிஞ்சிச்சு எங்களை எத்தனை பேர் தெரியும் கை தூக்குங்க. மனசு வலிக்கும் ஐயோ அது வாங்க அப்படின்னு சொல்லாது உண்மையிலே தெரியாதனால கை தூக்கலாம். எத்தனை பேர் தெரியும்? எத்தனை பேர் தெரியாது? தெரியாத உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறது ஒரே ஒன்றுதான், நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிற நட்சத்திரம் நாங்க கிடையாது. இவங்க சொல்ற செலிபிரிட்டிஸும் நாங்க கிடையாது. ஆனால் அந்த நட்சத்திரங்களையும் செலிபிரிட்டிஸையும் உருவாக்குற திரைக்கு பின்னாடி வேலை பார்க்கிற பேக்ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ் சொல்லிக்கிறதுல எங்களுக்கு என்னைக்குமே பெருமை உண்டு. அதையே இங்கே பதிவு பண்ணுறோம்னு சொன்னால் ஏதோ ட்வின்ஸாக இருக்கிறதுனால யூடியூப்ல வீடியோஸ் போடுறதுனால எங்களுக்கு இந்த மேடை கிடச்சிருது. பட் எங்களை மாதிரி நிறைய அண்ணா அக்கா இன்னும் அந்த மேடைக்கு பின்னாடியே இருக்காங்க. அவங்களுக்குலாம் சொல்ல ஒரு கைதல் கொடுங்க. தேங்க்யூ. அண்ட் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண அந்த கோஆர்டினேட்டர்ஸ்லாம் சொல்ல ஒரு கைதல் கொடுங்க. இங்கே நிற்கிற அந்த கேமரா அண்ணாக்கெல்லாம் கால் வலிக்கலையே, அவங்களுக்கு ஒரு கைதல் கொடுங்க. ஏன்னா வாழ்க்கையில சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆட்கள் நம்ம பக்கத்திலே இருப்பாங்க. அதெல்லாம் பண்ணா வாழ்க்கை அழகா இருக்கும்னு சொல்லிட்டு எங்களையும் அழைத்து அழகுபடுத்தி ஆர்ஐடி காலேஜ் மேனேஜ்மெண்ட்க்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்ன எல்லாருக்கும் டுவெல்லவர் விஷஸ் கொடுக்குறோம். ஆசைப்படுறதெல்லாம் டபுள் டபுள் ஃபாஸ்டா கிடைக்கட்டும். பட் பையனுக்கு ஒரு கொண்டாடியும் பொண்ணுக்கு ஒரு புருஷன் தவிர மத்த எல்லாம் டபுளா கிடைக்கணும்னு சொல்லிட்டு எங்க போனாலும் ஒரு விஷயம் பண்ணுவோம், அதை மட்டும் பண்ணிடுறோம். கேமரா நீங்க மட்டும் சென்டர் வந்துருங்க. நீங்க என்ன நடக்குது நாட்டுல? இது போட லைக்ஸ் ஜாலியா பேசுறோம். இந்த பசங்க வேற லெவல்டா. போட்டோ தான் சொல்றோம் எல்லாரும். 3 2 1 சொல்லுங்க எங்களோட ஃபேவரட். இதெல்லாம் ஏன் பண்றோம்னு சொன்னா நமக்கு பிடிச்சத நாம பண்ணணும்னு நினைக்கும் போது எவனோ ஒருத்தன் கவுண்டர் போடுவான் கூட்டத்துல நின்று. அவனுக்காக பயந்து மேடைக்கு நாம நிற்காம நமக்கு பிடிச்சத நாம பண்றதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த மூணு போட்டோவும் எங்க அம்மா சந்தோஷப்படுவாங்கிறதுக்காக அவங்களுக்காக நாங்க எடுத்துக்கிட்ட மூமெண்ட். சோ மத்தவங்களுக்காக பயந்து அவன் என்ன சொல்லிடுவான் இவன் என்ன சொல்லிடுவான்னு அடுத்த வார்த்தைகளுக்கு பயந்து மேடை ஏறத்துக்கு தயங்கவே தயங்காதீங்க.
ஒரு நாள் வெளிச்சத்துல நின்னாதான் எங்க அப்பா பேரு ராஜமகேந்திரன், அம்மா பேரு ஜெயந்தின்னு எங்களை வளர்த்தவங்க பேரை நான் உறக்க சமூகத்துக்கு சொல்லணும்னா இந்த வெளிச்சத்துக்கு இல்லை மேலே ஏறிதான் ஆகணும். அது நீங்களும் பண்ணுங்க. மொத்தம் வார்த்தைங்க பயப்படாதீங்க சொல்லிட்டு உங்களுக்கு அருண் மற்றும் தேங்க்யூ சோ மச். அண்ட் அந்த வார்த்தையை சொன்னவருக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், அதனாலதான் கீழே நிக்கிறீங்க, அதை கண்டுக்காதனாலதான் நாங்க மேலே நிக்கிறோம். தேங்க்யூ, தேங்க்யூ சோ மச். கேஸ் போட்டோ எடுக்க போறாங்க, ஒரு சவுண்ட் போடுங்க. அப்படியே ஒரு வைப் ஒரு சவுண்டா ஒரு கத்தி விடுங்க. டீச்சர் இருக்கீங்களா ப்ரோ? எங்க ப்ரோ இருக்கீங்க? ப்ரோ நம்ம தலக்கோதம் பாடுறதுல தலக்கோதம் ஜேபிப்ல தலக்கோதம் பாடுறோம் இல்லையா, அதுல அந்த ஒரு கொஞ்சம் பக்கம் ஒரு ஒரு அந்த டயலாக் கொண்டு எடுத்து வச்சுங்க. இது போட்டு 16 செகண்ட்ஸ் ப்ரோ. Come on guys. தெரியும் எல்லோருக்கும் நிழல் மட்டுமே உண்டு, என் நிழலுக்கு உயிரே உண்டு. உங்க முன்னாடி அண்ட் கரெக்டான டைம்ல அந்த பாட்டு நான் கேட்டேன், அது எல்லாரும் உங்க உங்க லைஃபுக்கு ஒரு பாட்டு நீங்க வச்சிருவீங்க இல்லையா, சோ அது எனக்கான பாட்டு ப்ரோ இருக்கா ப்ரோ? அது சூப்பர்மா. 3-2-1 சாங் ப்ளே பண்ணிடலாமா? அந்த வரி எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு மேட்ச் ஆகுது மட்டும் பாருங்க. ப்ளே பண்ணிடுங்க ப்ரோ. இதுல எங்களுக்கான ஒரு வரி வரும். விஜய் ஒரு விஜய் அவார்ட்ஸில் பண்ண முடியாத பெரிய பெரிய ஷோவில் பண்ண முடியாத ஐபிஎலுக்கு அப்புறம் உங்கள் காலேஜில் பண்ணியிருக்காங்க, அது முழுக்க முழுக்க உங்கள் சந்தோஷத்துக்கு தான். சத்தியமாக அதை வந்து அந்த ஃபீலை நான் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதோட இம்பேக்ட் எனக்கு தெரியல, சான்ஸே கிடையாது. ஸோ உங்கள் மேனேஜ்மெண்ட் அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயங்களை ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்ணது ஹேட்ஸ் ஆஃப். எங்கள் குழந்தை பயங்கரமாக என்ஜாய் பண்ணால், அவனை சந்தோஷப்படுத்துகிற எந்த விஷயமும் எங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஸோ தேங்க்யூ ஆர்டி, இப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை எங்களை ஃபீல் பண்ண வச்சதுக்கு நன்றி நன்றி நன்றி. அண்ட் மேம் மெக்கானிக்கல் ப்ரொஃபஸர் இருக்கீங்களா? மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ். தேங்க்யூ தேங்க்யூ. ஓகே, சர்ப்ரைஸ் இருக்கு பாக்கி. பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட ரெண்டு யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்கள மட்டும் நம்ம தேங்க் பண்ணிடலாமா? நம்ம கூட வந்து ரோல் யுவர் லைஃப் அண்ட் ஏ டு டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூடியூபர்ஸ் வந்து நம்மளோட இருக்காங்க. ப்ரோ இஃப் யூ ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப், நாங்கள் வந்து கிளாப் பண்ணுவோம். உங்களுக்காக ஒரு தேங்க்யூ. ரொம்ப தேங்க்யூ ப்ரோ, எங்க காலேஜ்க்கு எங்க வந்தது. கம் ஆன் மேக் சம் நாய்ஸ் ஃபார் ரோ. 1 2 3
தேங்க்யூ சோ மச் ப்ரோ. இப்போ அடுத்த சர்ப்ரைஸ் என்னங்கிறது வந்து, இது வந்து இந்த சர்ப்ரைஸ்லாம் சொல்ல முடியாது, நம்ம வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் பண்ண ஒரு மனிதர், அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய வாட்டி திரிக்க வச்ச ஒரு மனிதர், ரெண்டு பேர் நமக்காக இங்க இருக்காங்க. நான் வந்து கிட்டத்தட்ட 200K இருக்கும் போது அந்த யூடியூப் பேஜ் நான் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ அது வந்து 2 மில்லியன் வந்து போயிருச்சு, அந்த அளவுக்கு அந்த ஒரு யூடியூபர் இருக்காங்க. ஸோ அது வேற யாரும் இல்லை. அதுக்கடுத்து இன்னொருத்தர் சொன்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கூட வந்து நம்மளை ஜாலியாக சில் பண்ணி நிறைய வாட்டி திரிக்க வச்சாருன்னு சொல்லியா, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேபிஐல ஒருத்தர். ஸோ ரெண்டு பேருமே நான் வந்து ஸ்டேஜில் இப்போ உங்களுக்காக கூப்பிடுவேன். லெட்ஸ் வெல்கம் அவர் பிலோட் ஹார்ட் அவர் ஆர்ஜே ஷா அண்ட் கேபிஐ சுஜித் ப்ரோ. நம்ம ஹேண்ட்சம் பாய்ஸ் சொல்லும்போது மைக் ரொம்ப கம்மியா இருக்கு. அண்ணா ஹேண்ட்சம் பாய்ஸ் மைக் சூப்பரா இருக்கு பாரு. பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ், இப்ப ஹேண்ட்சம் பாய்க்கும் மைக் நல்லா இருக்கும். ஹேண்ட்சம் பாய்ஸ் பாட்டுக்கே என்ன டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க பசங்க, அதுவும் பொம்பளை பசங்க. ஆமா, இப்ப கத்தும் போது என்ன கத்துக்கிறாங்கன்னு பாரு. அந்த பொண்ணெல்லாம் வந்து கொரோனா மாஸ்க் போட்டிருக்கு, கொரோனா மாஸ்க் போட்டிருக்குதான் பேரு, ஆனா அது கொரோனாவே ஓடி வரட்ட அளவு இப்ப கத்தும் பாரு. பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ் எனக்கு சொல்றதுக்காகவே ஹேண்ட்சம் பாய்ஸ் சும்மா பேரு நீங்க சொல்லிட்ட மாதிரி தோணுது. அதெல்லாம் கிடையவே கிடையாது, எப்பயுமே பாய்ஸ் வந்து கெத்து தான். அதுவும் வந்து ஆர்ஐடியில இருக்கிற பசங்கலாம் வேற லெவல் கெத்து. ஏன்னா எல்லா காலேஜ்லயும் வந்து ஏதோ டாக்லைன்லாம் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேர்ல்டு இந்தியாவிலே பிலீவ் இன் தி பாசிபிலிட்டிஸ் அப்படின்ற ஒரே ஒரு டாக்லைன் இருக்கிற காலேஜ் யாருன்னா நம்ம காலேஜ் தான். அதாவது சிஎஸ்கே மேட்ச் நடக்கும்போது 10 நிமிஷம் வந்து இந்த ட்ரோன் ஷோலாம் வந்து பண்ணாங்க, அதுக்கே வந்து பல லட்சம்லாம் செலவாச்சு. ஆனா இங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 நிமிஷத்துக்கு மேல பண்ணாங்க, அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சரி ஓகே, யாருக்கெல்லாம் இங்க சிஎஸ்கே பிடிக்கும், சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் யாரு? யாருக்கெல்லாம் எம்எஸ்டி பிடிக்கும்? இல்ல நீ ட்ரோன் ஷோட பெஸ்ட் மொமெண்ட் அந்த 7 வந்து தெரியுமா? அதாவது மகேந்திர சிங் தோனி வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அவர் தான் வந்து டி20 வேர்ல்ட் கப்லாம் வின் பண்ணாரு. நீ நிறைய கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்துருக்கேன். ஸோ டி20 வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போயிருக்கிறாப்ல. ஊருக்கு போனோடனே அவங்க ஸ்கூல் பிரின்ஸிபல் கூப்பிட்டு கேட்டுருக்காரு, உனக்கு வந்து எது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு? ஏன்னா நீ வின் பண்ணோடனே வந்து பார்த்தனா வீடு கொடுத்துருக்காங்க, நீ வின் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து பெரிய லேண்டு கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அப்போ வந்து உனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர சிங் தோனி கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போது வந்து நான் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறதுக்காக ஃபுட்பால் மேட்ச்சில் கலந்துக்கிறதுக்காக இருந்தேன், அந்த டைமில் எக்ஸாம் எழுதாம கிரவுண்டில் நின்றுட்டு இருந்தேன். மெக்கானிக்கல் இல்லை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும்தான் பிஇ படிக்கும் போதே எம்இன்னு சொல்லிக்கலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இது வந்து தங்கதுரை புக்ஸில் இருந்து படிச்சது. இல்லை அவர் இதை மட்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா வந்ததுக்கு ஏதாவது பேசணும் இல்லையா. ஸோ மகேந்திர சிங் தோனி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு வந்து லைஃப்லேயே வாங்கின கிஃப்ட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, நான் வந்து ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுட்பாலில் வந்து சுற்றிட்டு இருக்கும் போது அந்த டைமில் எக்ஸாமும் முக்கியம் படிப்பும் முக்கியம்னு சொல்லிட்டு என் கையில் பெண்ணை கொடுத்து எக்ஸாம் எழுத அனுப்புனீங்க. ஒருவேளை அன்றைக்கி நான் எக்ஸாம் எழுதாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு இங்கிலீஷ் ஒழுங்காக பேச வந்திருக்காது, இங்கிலீஷ் ஒழுங்காக பேச வராமல் இருந்திருந்தா இந்தியன் கிரிக்கெட் டீமில் கேப்டன் ஆகிருக்க முடியாது அப்படின்னு வந்து சொன்னார். மகேந்திர சிங் தோனிக்கு வந்து எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அந்த திறமையில ஒரு கேப்டனா உட்கார வைக்கிறதுக்கு அவருடைய ஸ்டடீஸ் முக்கியமா இருந்தது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இங்க நீங்க எவ்வளவு கத்துக்கிறீங்களோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னொன்னு யாருக்கெல்லாம் வந்து அப்துல் கலாம் அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா அதுவும் வந்து ட்ரோன். ஆமா, அது தான் அடுத்த மேட்டர் எடுத்திருக்கேன். ஸோ அப்துல் கலாம் ஐயா அவர்கள்ட்ட வந்து கேட்டாங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மூமெண்ட் வந்து உங்க லைஃப்ல எது அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் வந்து இந்த அணுகுண்டு சோதனைகள் பண்ணாரு, ஏவுகணைகள் வேலை பார்த்தாரு, எதோ வேலைகள் பார்த்தாரு. ஆனா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, செயற்கை கோள்களை விடும்போது எனக்கு இருந்த சந்தோஷத்தை விட ஒரு மாணவிக்கு செயற்கை கால் தேவைப்பட்டது, அந்த செயற்கை காலை உருவாக்கினேன், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து சொன்னாரு. அதனால நம்ம படிச்ச படிப்பு இந்த சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்த வந்து ஆர்ஐடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ஐடி அப்படின்றவங்க ஆர்ஐடி மட்டும் கிடையாது, ஆர்ஐஜிஹெச்டி ரைட்டா ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் வெயிட்டா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு thank you so much, all the very best. இப்ப நம்ம டார்லிங் பேச போறோம். தி ஹேண்ட்ஸம் நீ என்ன சொல்றன்னு பாக்குறேன் ப்ரோ. நம்ம நான் பேசினா கொஞ்சம் போர் அடிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் மிமிக்ரி வாய்ஸஸ் பண்ணலாமா? என்னங்க ட்ரோனை பார்த்தா கத்துறீங்க, என்ன பார்த்து கத்த மாட்டீங்க? பத்தல கொஞ்சம் ப்ரோ, உங்களுக்கு ஏதாவது வாய்ஸஸ் கொஞ்சம் புதுசாங்க. கையை தட்டினாதானே ஓசை வரும் உங்களுக்கு. என்ன நீங்க இது என்ன இது ஒயரு குறுக்க வந்துட்டு இருக்குது? அந்த பொண்ணு பாருங்க, அந்த கொரோனா மாஸ்க் கழட்டவே மாட்டேது, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆமா, கொரோனா மக்கு மாஸ்க் போடும் போதெல்லாம் போடாம ஃபைன் கட்டிட்டு இருந்தீங்க, இப்ப என்னமா சும்மா ஜோக்குக்காக எதுக்கு மாஸ்க் போடுறீங்க? எனக்கு தெரிஞ்சு மேக்கப் வந்து கம்மி ஆயிடுச்சு நினைக்கிறேன், அதுக்காக மாஸ்க் போடுறேன். ஓ அப்படியா? ஓ அப்படி இருக்குதா? ஏய், நான் மனித உயிர்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? கம்மன் இருக்க மாட்டீங்களா? தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்கோ. அந்த மாஸ்க் கழட்டிச்சு, மாஸ்க் கால். ஓ எனக்கு என்ன தோணுதா, இங்க இருந்து பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ்ன்றாரு, அந்த பொண்ண மாஸ்க் கழட்ட வீருக்காவே இந்த டயலாக்லாம் பேசுற மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, மாஸ்க் வந்து கழட்டினாதான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு சொல்ற அந்த டாக்டர் சொன்னாங்க, போயிட்டாங்க நினைக்கிறேன். சோ அதனாலதான் சரி ஓகே, கேப்டன் வந்து போயிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டயலாக் ஒண்ணு, லவ் டுடே படத்துல இருந்து, லவ் டுடே படத்துல, லவ் டுடே படத்துல இருந்து போலாமா? அவுட் ஆஃப் சிலபஸ் எல்லாம் கேட்டாதான் கொஞ்சம் லவ் டுடே பாட டயலாக் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க, நான் மனப்பாடம் பண்ண டயலாக் தான் நான் சொல்றேன். சரி, ஒரு சின்ன டயலாக் அண்ணன் எனக்கு சொல்றேன், அதை அப்படியே திருப்பி சொல்லிடுவாரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், பாத்துக்கோங்க. எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும், எனக்கு எல்லாம் பயமயம். காலம் உன்னே காவல் அடிப்போம் என்று காலமான பார்த்து சொன்ன பயம் எனக்கு. காலனை காவல் அடித்தால் காலி அடிப்போம் என்ற பயம் எனக்கு. கவிதை பயம் எனக்கு, கதை பயம் எனக்கு. பீமன் என்ற கதைக்கும் பயம், அனுமன் என்ற கதைக்கும் பயம், உதைக்கும் பயம், சிதைக்கும் பயம், கதவு பயம் எனக்கு. கொஞ்சம் திறந்த கதவுன்றாலும் பயம், முழுசா மூட கதவுன்றாலும் பயம், பூட்டு போட கதவுன்றாலும் பயம், பிறந்து திறக்க இயலாமல் மாற்று வேட்டவன்ற திறந்தே சொல்கிறேன். பத்த பயம் எனக்கு, காடு பயம் எனக்கு, நாடு பயம் எனக்கு, கூடு பயம் எனக்கு, குளம் பயம் எனக்கு, நண்டு கண்டாலும் பயம் எனக்கு, பூ செண்டு கண்டாலும் பயம் எனக்கு, செண்டு குழாது இருக்கிற வண்டு கண்டாலும் பயம் எனக்கு, கடிக்கிற நாயும் பூனையும் பூனை திங்க ஒரு
எப்படி வந்து பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ் ஹேண்ட்சம் கேர்ள்ஸ் சொன்னா கைத்தட்டு வருமோ அந்த மாதிரி கைத்தட்டு வர்றதுக்கு இன்னொரு ஒரு டயலாக் இருக்கு. எங்கு தெரிந்தது காடு எஸ்டிஆர் குரு வணக்கத்தை போடு. ஓகேவா ப்ரோ? வெந்து தணிந்தது காடு ஆர்ஐடிக்கு வணக்கத்தை போடு. இன்னொன்னு இருக்கு கைத்தட்டு வாங்குறது. இங்க யாரெல்லாம் தலை ஃபேன் இருக்கீங்க? இங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்க? அவங்களுக்கு ஓகே ஆர்ஜி ஆகணும் அப்படின்னா நீ என்ன பண்ணா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ஒவ்வொரு ரேடியோ சேனலுக்கும் ஒரு பேஜ் வந்து இருக்கும். ரேடியோ மிர்ச்சி, ரேடியோ சிட்டி, அதுக்கப்புறம் இருக்கிற சூரியன் எஃப்எம், ஹலோ எஃப்எம் எல்லாருக்குமே வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் அதில் வந்து போடுவாங்க. உங்களுக்கு நல்லா பேச தெரியுது, ஃபன்னாக பேச தெரியுது, க்ரியேட்டிவாக பேச தெரியுது, இல்லை இன்ஃபர்மேஷனாக பேச தெரியுது, ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு கிளாரிட்டியோட இன்னொருத்தவங்களுக்கு கன்வே பண்ண தெரியுது அப்படின்னா நீங்கள் ஆர்ஜே வர்றதுக்கு எலிஜிபிள். ஏன்னா ஆர்ஜேன்றது அதோட நிற்காது, உங்களை யூடியூபரா, ஒரு ஆக்டரா, இன்னும் நிறைய தளங்களுக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால அதில் உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ஜேக்காக ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. வெறும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருந்தாலே போதும், பல லட்சங்களில் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ அருண் அரவிந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரைடு வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் தான் வந்து எல்லா பேமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வர்ற பேமெண்ட்டில் தான் அவங்க ஒய்ஃபை டாக்டருக்கு படிக்க வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஒரு விஜய் டிவி, சன் டிவியில் சம்பாதிக்காத அருண் அரவிந்த் வந்து ஐடி ரைடு போகிற அளவுக்கு சம்பாதிச்சிருக்கிறாங்கன்னா இன்ஸ்டாகிராமோட வேல்யூ வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா எத்தனை ஜீரோனே தெரியாமல் இருக்காங்க. அந்த தொண்டை கட்டி போனதே அதனால தான், ஐடி ரைடில் தான் அவருக்கு தொண்டை கட்டி போடுச்சு. ஈவெண்ட்லாம் போய் சொல்கிறாப்புல இப்போ விஜய் டிவி, சன் டிவி எல்லா ஷோவையும் விட்டார். இப்போ ஃபேமிலியோட அவர் பையனுக்கு ஒரு சேனல் இருக்கு, அதுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு சேனல் இருக்கு, அதுல 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு ஒரு சேனல் இருக்கு, அதுல 7 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஒரு சேனல் இருக்கு, அதுல 15 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்புறம் அவங்க அண்ணன் ஒரு சேனல் வச்சிருக்காரு, அதுக்கு ஒரு 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. சோ ஓவரால் அவங்க வீட்டுல சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கோடி பேர் இருக்காங்க. நிஜமாவே குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றினா இதுதான். சாய் சுதர்சன் நல்லா குஜராத்துக்கு பேட்டிங் ஆனாப்ல டிராப் ஆயிட்டாப்ல நல்லா பண்ணணும் சரியா? கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப நன்றி. முடிஞ்சிருச்சு போகலாம். தம்பி கடைசியா ஒரே ஒரு தடவை கையை தட்டினீங்கன்னா நாங்களும் போயிடுவோம். ப்ரோ அருண் அரவிந்த் ப்ரோ, உங்க கான்பிடன்ஸ் நீங்க சொன்னீங்க தெரியுமா, மேடையில பண்ணணும்னு நானும் பண்ணலாம் இருக்கேன். Thank you. Thanks sir, thanks sir, ரொம்ப thanks sir. Yeah, thank you bro, thank you, thank you. சோ இவ்வளவு நேரம் நீங்க எல்லாரும் இவங்க பேசின பேட்ச்லாம் ரொம்ப நல்லா எடுத்து ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அதே என்ஜாய்மெண்ட் திருப்பி உங்களுக்கு தொடர போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, விட்ட இடத்துல இருந்து திருப்பி சாங்ஸ் வந்து உங்களுக்காக நம்ம ஹரிப்ரியா திருப்பி வந்து பாட போறாங்க. சோ 1 2 3 சொல்லி ஒரு சூப்பரா உங்களை வெல்கம் பண்ணிக்கலாமா? ரெடி 1 2 3 லெட்ஸ் வெல்கம் அவர் ஹரிப்ரியா. சவுண்ட் பத்தல கவ
டான்ஸ் சாங்காவே போயிடலாம். எல்லாரும் டான்ஸ் ஆட ரெடிங்களா? போலாமா? இப்போ பாடப்போற சாங் வந்து ஒரிஜினலா பாடினது நான் தான். ஸோ ஒரு 1 year பேக் இந்த சாங் ரிலீஸ் ஆச்சு. சிம்பு சாரோட சேர்ந்து இந்த சாங் பாடியிருந்தேன், புல்லட் சாங், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சாங் தான் இப்போ பாட போறேன். எல்லாரும் ரெடியா? லெட்ஸ் கோ.
ஹலோ சாச்சா. ஓகே, கொஞ்சம் மழை வர்றதுனால இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்க வேண்டிய நிலைமை. ஸோ வி ஆர் ஸ்டாப்பிங் ஹியர், பட் ஹோப் யூ கைஸ் ஹேட் ஃபன். ஒருவேளை உங்க கையில இல்லமா, தேங்க் யூ சோ மச் கைஸ், யூ கைஸ் ஆர் அமேசிங். ஐ அம் சூப்பர் ஹாப்பி டு பி ஹியர். தேங்க் யூ சோ மச் ஃபார் ஹேவிங் அஸ். தேங்க் யூ சோ மச் ஐஐடி சென்னை. தேங்க் யூ, தேங்க் யூ கைஸ். எல்லாரும் ஒரு தடவை போஸ்ட் கொடுக்கலாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். கொஞ்சம் லைட்ஸ் ஆன் பண்ணலாமே, குமார் எல்லாரும்
இனி ஜல்சா பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா இனி ஜல்சா பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா ஜல்சா பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா இனி ஜல்சா பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா ஜல்சா பண்ணுங்கடா குஜாலா ஜில்பா காட்டுங்கடா Oh
respectful, he's it wrong. Put your head up, fuck everything. Let's make it real hard with the hip hop sound. We're gonna party tonight, you know this way. எல்லாரும் நாளைக்கு வந்து நம்ம சிஎஸ்கே